ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக்கிங்க்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வந்து டேபிள் தான் வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 230. இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கப் கேக் மோல்டர் இருக்குல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம். இதோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 200 போட்டிருக்காங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து பீஸா பண்ணுவோம்ல, அந்த இது தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து இது குக்கீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தான் இந்த இது வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரெட் எல்லாம் பண்ணுவோம்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இதில் வாங்கியிருக்கேன். இது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரூ. 180 போட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மூடியெல்லாம் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பைப்பிங் பேக் இருக்குல்ல, அதுதான் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரூ. 130 போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெஷர்மெண்ட் கப் இருக்குல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம். இது ஃபுல்லாகவே சேர்த்து பார்த்தீங்கன்னா ரூ. 100 தான். இதில் பார்த்தீங்கன்னா 8 பீஸ் இருந்து நம்ம வந்து அந்த ஸ்பூன் அளவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கப்பு அளவுமே இருக்குது. அடியில் பார்த்தீங்கன்னா பெருசாட்டு ஒரு 4 கப்பு கொடுத்துருக்காங்க. ஸ்பூன் டைப்பில் பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு 4 இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமாட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்தது வந்து அந்த பைப்பிங் பேக் இருக்குல்ல, அதில் வந்து போட்டு அந்த மோல்டு இருக்கும்ல, நம்ம வந்து க்ரீமெல்லாம் இது பண்ணுறது, அது பார்த்தீங்கன்னா ரூ. 130 போட்டிருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமாட்டு நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஐஸ்கிரீம் இப்போ எடுப்போம்ல, அந்த இது தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரூ. 220 போட்டிருக்காங்க. இது மெயினட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கப் கேக்லாம் பண்ணுவோம்ல, அதுக்கு வந்து அதை எடுத்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அது வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வந்து சிலிக்கான் ப்ரஷ் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா ₹25. அதுக்கப்புறமாட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாக்லேட் மோல்டு இருக்குல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா யூனிகான் அந்த இதில் வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ₹100 போட்டிருக்காங்க. யூனிகானும் இருந்தது, அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரெயின்போ கலரும் அந்த மாதிரி இருந்தது. நம்ம அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மோல்டில் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமாட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து குக்கி கட்டர் வந்து ₹45 சொல்லியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எழுதலாம். அதுக்கப்புறமாட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேக்கெலாம் பண்ணும்போது சைடில் டிசைன் பண்ணுவோம்ல, அது பார்த்தீங்கன்னா ₹10 தான். அது வந்து பிளாஸ்டிக் தான் அது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டர் ஷீட்டு தான் வாங்கியிருக்கோம். இது ரொம்பவே பெருசு தான். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஷீட்டு தான் நான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ₹70 போட்டிருக்காங்க. இது ரொம்பவே குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கப் கேக் இருக்கும்ல, அந்த பேப்பர் இது அதுதான் பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா 2 டிசைனில் நான் வாங்கியிருக்கேன். ஒன்று பார்த்திங்கன்னா பிளைனட் உள்ள ப்ரௌன் கலர் வாங்கியிருக்கேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வந்து க்ரீன் கலரில் ஸ்டார் போட்ட மாதிரி வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரா தான், பேப்பர் ஸ்ட்ரா தான் நான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா, இது குட்டி குட்டி அம்பர்லா மாதிரி இருந்துச்சு. இது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி நம்ம சேனலுக்காண்டி ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து அது வாங்கியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ₹75 தான். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மைக்ரோ ஓவன் இருக்குல்ல, அந்த க்ளவுஸ் தான் நம்ம வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ₹280 போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 அணை இருக்குது. அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து கேக்லாம் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா மேலே வந்து நம்ம ரோஸ்ட்லாம் பண்ணி வைப்போம்ல, அதுக்கு பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வச்சு தான் நம்ம வந்து பண்ணுவோம். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ₹50 போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அகர் அகர் இருக்கும்ல, அதுதான் பார்த்திங்கன்னா நான் வாங்கியிருக்கேன். சரி வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ₹35 போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஐஸ்டிக் மோல்டு இருக்குல்ல, அதுதான் பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா 6 பீஸ் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேம்போ ஸ்டிக் தான் வாங்கியிருக்கோம். அது பார்த்திங்கன்னா ₹68 போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த விஸ்க் தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ₹58 போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பீட்சா கட்டர் இருக்குல்ல, அதுதான் பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ₹80 போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து 2 கப்பு தான் வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜூஸ் குடிக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா அந்த டைப்பில் உள்ள கப் வாங்கியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா ஸ்ட்ராவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா மூடியும் கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஜூஸ் ஊற்றி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணியுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இதில். இது பார்த்திங்கன்னா ₹48 போட்டிருக்காங்க. நான் பார்த்திங்கன்னா 2 பீஸ் நான் வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரே மாதிரி ஒன்று போல் சேமாக தான் எடுத்திருந்தேன். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மேட்டு தான் வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த மேட்டு. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேக்கிங் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் நம்ம வந்து வாங்கியிருக்கோம்.
கடைசிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த வெனிலா எசன்ஸ் அது வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மைக்ரோ ஓவனில் வைக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கிளாஸ் பவுல் தான் வாங்கியிருக்கேன். இதோட ரேட் என்னென்னு பார்த்திங்கன்னா இது வந்து 300 சில்லறை எவ்வளோ போட்டிருந்தாங்க, 320 ரூபா போட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தது, பார்த்திங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாகவுமே இருந்துச்சு. அதுக்கப்புறமா அது பார்த்திங்கன்னா அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிளாஸ்லேயே பார்த்திங்கன்னா அதை விட கொஞ்சம் பெருசாட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா சைடில் 2 கைப்பிடி இருக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் தான் வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா 500 சில்லறை ரூபா போட்டிருந்தாங்க, 595 ரூபா போட்டிருக்கேன், அதாவது 600 ரூபா கிட்ட வருது. இது பார்த்திங்கன்னா இதுவுமே ரொம்ப குவாலிட்டியாகவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த 2 பவுல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மைக்ரோ ஓவனில் வைக்கிறதுக்காக தான் வாங்கியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து மைக்ரோ ஓவனுக்காக தான் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இது அதுக்கு கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஐஸ் ஸ்டிக் மோல்டு இருக்குல்ல அதுவுமே இருக்குது இதில். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே பேக்கிங் தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராஃப்ட் வீடியோ தான் அதிகமாக போட்டுட்ருக்கோம். சரி நம்ம வந்து இந்த ஷாப்பிங் போனனால பார்த்திங்கன்னா இது வந்து இந்த வீடியோ போடலாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து இது போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.